வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம வறட்டு இருமலை எளிதில் போக்க உதவும் மருத்துவ குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். வறட்டு இருமல் உட்பட அனைத்து வித நோய்களுக்கும் நம் முன்னோர் சொன்ன சித்த மருத்துவ குறிப்புகள் ஏராளம். இருமலை நிரந்தரமாக குணப்படுத்தவும் பல வகை சித்த வைத்தியங்கள் உள்ளன. அவற்றை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். திப்புளியை பொடியாக்கி அதில் சிறிதளவு எடுத்து 1 டீஸ்பூன் தேனுடன் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டு வந்தால் சளி, வறட்டு இருமல் மற்றும் தொண்டை கமறலும் குணமாகும். இளஞ்சூடான பாலில் மஞ்சள் மற்றும் மிளகு பொடியை கலந்து குடித்தால் நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளி மொத்தமாக போய்விடும். வறட்டு இருமலும் குறையும். இது இருமலுக்கு கை கொடுக்கும் வைத்தியமாகும். அடுத்து 10 கிராம் பொடி செய்த சீரகத்துடன் பொடி செய்த பனக்கற்கண்டை சேர்த்து இரண்டும் சம அளவில் கலந்து காலை மாலை என 2 வேளை சூடான நீரில் கலந்து குடித்து வந்தால் வறட்டு இருமல் குணமாகும். சளி, இருமலுக்கு தூதுவளை சிறந்த மருத்துவ உணவு. தூதுவளை இலைகளை காய வைத்து பொடிவாக்கி வைத்து கொள்ளவும். 1 டீஸ்பூன் தூதுவளை பொடியுடன் 1 ஸ்பூன் தேன் கலந்து குடித்து வந்தால் வறட்டு இருமல் குணமாகும். வறட்டு இருமலுக்கு நம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் புதினா ஒரு அருமருந்தாகும். புதினாவை துவையலாவோ அல்லது சூப் செய்தோ சாப்பிட்டு வந்தால் வறட்டு இருமலில் இருந்து எளிதில் விடுபடலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஹெல்த் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய் பாய்.